இன்றைக்கு வேதநாயகம் பிள்ளை அவர்கள் அருளிய கடவுள் வாழ்த்தினை காணலாம். கதிரவன் கிரணக் கையால் கடவுளை தொழுவான், புட்கள் சுதியொடும் ஆடிப்பாடி துதி செய்யும், தருக்களெல்லாம் பொதியலர் தூவிப் போற்றும், பூதம் தம் தொழில் செய்து ஏத்தும், அதிர்கடல் ஒளியால் வாழ்த்தும், அகமே நீ வாழ்த்தாதென்னே. கதிரவன் தன்னுடைய கிரணங்களால் கடவுளை தொழுகின்றான். புட்கள் எனப்படும் பறவைகள் ஒரே விதமான ஸ்ருதியோடு ஆடி பாடி இறைவனை துதி செய்து கொண்டிருக்கின்றன. கருக்கள் எனப்படும் மரங்கள் எல்லாம் பொதி அலர் தூவி மலர்ந்து மனம் வீசக்கூடிய மலர்களை எல்லாம் தூவி போற்றுகின்றனவாம் கடவுளை. பூதங்கள் 5 பூதங்களும் தம் தொழிலை செய்து ஏத்துகின்றனவாம். அதாவது நில பூதம் இறைவனை தன் நிலத்தின் தன்மையால் ஏத்திக் கொண்டிருக்கின்றான். நீரானது தன்னுடைய நீர் எனும் குளிர்ச்சி தன்மையால் ஓடும் தன்மையாலும் இறைவனை பூஜிக்கின்றான். காற்று தன்னுடைய தொழிலான வீசும் தன்மையாலும் உயிர்களுக்கு உயிராக விளங்கும் பிராண வாயுவினை தரும் தொழில் செய்து இறைவனை வாழ்த்துகின்றான். நெருப்பு வெப்பம் எனும் தன்மையினால் இறைவனை வாழ்த்தி தன்னுடைய உயிர்களை தழைக்கச் செய்யும் தொழிலினை செம்மையாக செய்கின்றார். ஆகாயம் எனும் பூதம் அனைத்தையும் தன்னுள் அடக்கி அதனை காத்து வழி நடத்தி கொண்டு உயிர் தழைக்கவும் உயிர் பிழைக்கவும் உயிரை தன்னுள் கலந்து கொள்ளும் செயலினையும் செய்து கொண்டு இருக்கின்றது. அதிர்கின்ற கடலானது தன்னுடைய ஒளியால் அலைகளின் மூலம் எழும் ஒளியால் வாழ்த்தி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அகமே, என்னுடைய அகமே, நீ கடவுளை எவ்வாறு வாழ்த்த வேண்டும்? நீ வாழ்த்தாமல் இருப்பதன் காரணம் என்ன? அகமே நீ வாழ்த்தாதென்னே. எப்படி நாம் கடவுளை வாழ்த்துவது? கடவுள் அகம், புறத்தை நோக்கி மட்டுமே நாம் இருக்கின்றோம். சொற்களாகவே மாறிக்கொண்டிருக்கின்றோம். செயல்மயமாகவே இருக்கின்றோம். அந்த செயல்கள் எல்லாம் அகத்தை நோக்கிய செயலாகவே மாற வேண்டும். இனிமையான இந்த பாடல் ஒளியை கேட்டு கேட்டு ஒரு கணம் மெய்மறந்து நிற்கின்றோம் இல்லையா? அந்த மெய்யை மறக்கக்கூடிய தன்மையை சிறிது நேரம் இந்த பாடல் கொடுக்கின்றது இல்லையா? அதை பற்றி கொண்டு அந்த நேரத்தினை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து உங்கள் அகத்துக்குள் செல்ல செல்ல உள்ளே கடக்க கடக்க அந்த உள்ளையும் நாம் கடக்க கடக்க கடவுளை ஏத்தி வாழ்த்தவும் முடியும். அதனால் நாம் நம் அகத்தை செம்மைப்படுத்தி இந்த அகம் மூலமாக இறைவனை வாழ்த்தி கடவுளாக வாழ்வோமாக.